ஒரு பசுமையான காட்டுல ஒரு பெரிய அழகான கொய்யா மரம் இருந்துச்சாம். அது நல்ல ஜூசியான பழுத்த டேஸ்டியான கொய்யா பழங்களா கொடுத்துச்சாம். இதனால அந்த மரத்துக்கு நிறைய பறவைகள் வர ஆரம்பிச்சிச்சாம். இந்த கொய்யா மரம் எல்லா பறவைகள் விலங்குகளையும் ஈர்க்க ஆரம்பிச்சிச்சாம். அதனால எல்லாம் ரெகுலரா வர ஆரம்பிச்சிச்சாம். இந்த பறவைகள் விலங்குகள் கூட்டத்துல சிற்பின்னு ஒரு சின்ன குருவி இருந்துச்சாம். அந்த குருவி கொய்யா மரத்துக்கு விரும்பி வர்றது, அடிக்கடி அதோட கிளைகள் அமர்ந்து பாட்டு பாடுறது, அது பழங்களை சாப்பிட்றது, கொத்தி கொத்தி சாப்பிட்றது, இதெல்லாம் அந்த கொய்யா மரத்துக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சாம். சிற்பியும் கொய்யா மரமும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டாங்களாம். அப்ப சம்மர் வந்துருச்சாம். மே மாசம் வந்துச்சாம். அப்ப காடு ஃபுல்லா வறட்சி ஆயிடுச்சாம். ஆறு குளம் எல்லாம் வறண்டு போய் தண்ணியே இல்லையா. செடி மரம் எல்லாம் வாட ஆரம்பிச்சிருச்சாம். கொய்யா மரமும் உயிர் பிழைக்க முடியாம மஞ்சளா மாறிடுச்சாம். ஒரு டைம்ல நிறைய பழம் கொடுத்துச்சு. ஆனா இப்போ அது இலையே இல்லாம ரொம்ப டல்லாயிடுச்சாம். சிற்பிக்கு அதோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சான். சரி, நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சிற்பி டிசைட் பண்ணுச்சான். சிற்பி முடிவு பண்ணுச்சான். அது என்ன பண்ணுச்சான், தூரத்துல ஒரு குளம் இருந்துச்சான். அந்த குளத்துல அதோட குட்டி வாயினால கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி எடுத்துட்டு அந்த கொய்யா மரத்துக்கு ஊத்துச்சான். சிற்பிக்கு புரிஞ்சிச்சான், நம்மளோட வாய் ரொம்ப குட்டியா இருக்கு, அதுல எடுத்துட்டு வர தண்ணி இந்த கொய்யா மரத்துக்கு பத்தாது அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சிச்சான். இருந்தாலுமே அது முயற்சியை விடாம நிறைய டைம் போய் எடுத்துட்டு வந்து ஊத்துச்சான். கொய்யா மரமும் தண்ணி பத்தலைனாலும் சிற்பிக்கு கொய்யா மரத்து மேல இருக்க பாசத்தை பார்த்து அதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருந்துச்சான். இத பார்த்த மத்த காட்டுல இருக்க விலங்குகள், பறவைகள் எல்லாமே சிற்பி ரொம்ப கஷ்டப்படுது, கொய்யா மரம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் சேர்ந்து அதால் ஆன உதவியெல்லாம் பண்ணி தண்ணி வர வச்சுச்சான். கொய்யா மரம் கொஞ்சம் கொஞ்சமா துளிர் விட ஆரம்பிச்சிச்சான். வழக்கம் போல நல்ல ஜூசியான கொய்யா பழத்தை கொடுக்க ஆரம்பிச்சிச்சான். சிற்பி எப்போதும் போல ஜாலியா கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு பாட்டு பாடிட்டு இருந்துச்சான். அந்த பாட்டை பார்த்து கொய்யா மரமும் ரசிச்சுச்சான்.